அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை ரசிகர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். நம்முடைய தமிழ்நாட்டிலே பல்வேறு விதமான அறிஞர்கள், புலவர்கள், கவிஞர்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் பல பேர் தோன்றியிருக்கிறார்கள். அப்படி தோன்றிய புலவர்களிலே, கவிஞர்களிலே, சித்தர்களிலே மிகப்பெரிய ஞானிகளாக விளங்கக்கூடிய அவர்களுடைய கவிதைகளெல்லாம் பல பேர் தங்கள் காலகட்டத்திலே எழுதியிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் இன்றைக்கு நாட்டிலே உலவிக் கொண்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு விதமான அறிஞர் பெருமக்களுடைய பாடல்களெல்லாம் இங்கே நாட்டிலே நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட பாடல்களையெல்லாம் சிலவற்றை நான் படித்திருக்கிறேன். படித்ததிலே மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய கவிதைகளை குறிப்பெடுத்திருக்கிறேன். அப்படி குறிப்பு எடுத்த அந்த கவிதைகளை உங்களுக்கு யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்வார்களே, அதே போல நான் படித்து பார்த்து கேட்டு ரசித்த அந்த பாடல்களை உங்கள் முன்னாலே இப்போது சமர்ப்பிக்கிறேன். கேட்டு அருளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே கடுவளை சித்தர் பாடல். பாவம் செய்யா திருமணமே, நாளை கோபம் செய்தே எவன் கொண்டு ஓடி போவான். ஆதலால் பாவம் செய்யா திருமணமே, நீர்மேல் குமிழி காயம், இது நில்லாது போய்விடும் நீ அறி மாயம். பார்மீதில் மெத்தவும் நேயம், சற்றும் பற்றாது இருந்திட பண்ணும் உபாயம். நந்தவனத்தில் ஓராண்டி, அவன் 4-6 மாதமாய் கொய்வரை வேண்டி, கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் நல்லாரை நத்தியே தேடு. நல்லவர் கூட்டத்தில் கூடு, அந்த நல்லாரை நெஞ்சினில் நாடிக்கொண்டாடு. மெஞ்ஞான பாதையில் ஏறு, சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு. அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, உன்னை அண்டினோர்க்கு ஆனந்தமாம் வழி கூறு. உள்ளாக 4 வகை கோட்டை, பகை ஓடப்படி திட்டால் ஆளலாம் நாட்டை. கள்ளப்புலன் என்னும் காட்டை, வெட்டி கனலிட்டு எரித்திட்டால் காணலாம் வீட்டை. ஊத்தை சரளம் என்று எண்ணாதே, இதை உப்பிட்ட பாண்டவென்று எண்ணாதே. பேய்க்குரங்கு போல பேருலகில் இச்சை வைத்து, நாய்நரிகள் போல அலைந்தால் நன்மை உண்டோ மனமே. பாம்பாட்டி சித்தர். ஊத்தை குழிதனிலே மண்ணை எடுத்தே, உதிர புனலிலே உண்டை சேர்த்தே. வாய்த்த கொய்வனார் அவர் பண்ணும் பாண்டம், வரை ஓட்டுக்காகாதென்றாடு பாம்பே. நாரும் மீனை பலதரம் நல்ல தண்ணீரால், நாளும் கழிவினும் அதன் நாட்டம் போமோ. ஊரும் உடல் பல்நதி ஆடி கொண்டதால், கொண்டவலம் நீங்காதென்று ஆடு பாம்பே. சிவவாக்கியர் பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, நாடி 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 நாட்களும் கழிந்து போய், வாடி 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 மாண்டு போன மந்தர்கள், கோடி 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 எண்ணிறந்த கோடியே. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை, கருத்தினால் இருத்தியே கபாலமற்ற வல்லிரேல். விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும், அழுத்தரித்த நாதர்வாதம் அம்மைவாதம் உண்மையே. மூலமாம் குளத்துளே முளைத்தெழுந்த கோரையை, காலமே எழுந்திருந்து 4 கட்டு அரிப்பிரியில். பாலனாகி வாழலாம் பரபிரம்மமாகலாம், ஆலமுண்ட கண்டர்வாதம் அம்மைவாதம் உண்மையே. அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்துணர்ந்த ஞானிகள், கண்டகோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே. நட்டகல்லை தெய்வம் என்று 4 புட்டும் சாத்தியே, சுற்றி வந்து முனவன் என்று சொன்று மந்திரம் மேதடா. நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவும் கரிச்சு அறியுமோ. அடுத்து அழுகண்ணீர் சித்தர் பாடல். பையூரிலே பிறந்து பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து, மெய்யூரில் போவதற்கு வேதாந்த விடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த விடறிந்தால், என் கண்ணம்மா
பையோரும் பாழோரும் பாழாய் முடியாதோ. அதடுத்து பத்ரகிரியார் பாடல். அங்காரம் உள்ளடக்கி ஐம்பலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கிய சுகம் பெறுவது எக்காலம். கல்லுளை சித்தர் என்று ஒருத்தர் இருந்தார். அந்த கல்லுளை சித்தரை பற்றி ஒரு பாடல். கல்லுளை சித்தன் சென்ற வழி காடு மேடெல்லாம் தவடி போடி. அதடுத்து தடங்கன் சித்தர் பாடல். பாலிலா செய்கள் பசிப்பணியாளர் பல்துயர் பெருகும் நாட்டில் பாலொடு தயிர்னை கனிசவை பாகு பருப்பு நல் அடிசலின் திரளை நூலணி வார்த்தம் நொய்யை நிரப்ப நுழைத்தகல் உருவின் முன் படைத்தே சாலவும் மீழ்வார் இதுபோலோ சமயம் சழைக்கினை கடலும் நெஞ்சே. அகத்திய சித்தர் பாடல். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அதையடுத்து அருணாசல குரு என்று சொல்லக்கூடிய ஒருவர் இயற்றிய பாடல். கடினமென்று தள்ளாதே வாசியோகம் கண்மூக்கு மத்தியிலே கருதிப்பாரு துடிமுகுந்த சூழ்மனையின் உடுகோக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்றாய் போகும் குடியிருப்பு சக்கரத்தின் கோட்டையாச்சு கோடானு கோடியுகம் வாழலாச்சு நொடி வைக்கும் நேரமல்லோ பிரம்மன் வாழ்க்கை நுண்ணிமையாய் பார்த்தறிந்து நுடங்குவாயே. அதற்கடுத்து பட்டினத்தார் பாடல். பிறக்கும்பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து முன்மேல் இறக்கும்போதும் கொடு போவதில்லை. அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது ஒழிந்தால் சொன்ன விசாரம் தொலையா விசாரம், நல் தோகையரை பண்ண விசாரம் பலகால் விசாரம், இப்பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே. கல்லாப்பழையும் கருதாப்பழையும் கசிந்து உருகின் இல்லாப்பழையும் நினையாப்பழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லாப்பழையும் துரியாப்பழையும் தோழாப்பழையும் எல்லா பழையும் பொறுத்தொருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஊரும் சதமல்ல உற்றார் சதமல்ல உற்று பெற்ற பேரும் சதமல்ல பெண்டிர் சதமல்ல பிள்ளைகளும் சீரும் சதமல்ல செல்வம் சதமல்ல தேசத்திலே யாரும் சதமல்ல நின்றாள் சதம் கச்சி ஏகம்பனே. வில்லால் அடிக்க செருப்பால் உதைக்க வெகுண்டு ஒருவன் கல்லால் எரிய பிரம்பால் அடிக்க களிவண்டு கூர்ந்து அல்லால் பொழில் தெல்லை அம்பலவானர்க்கு ஓர் அன்னைவதா இல்லாததால் அல்லவோ இறைவா கச்சி ஏகம்பனே. அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ பின்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ முன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ மூடனாய் அடியேனும் அறிந்திலேன் இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ என் செய்குவேன் கச்சி ஏகம்பனே. ஊட்டு வைப்பானும் உறங்கி வைப்பானும் இங்கு ஒன்றோடு ஒன்றை மூட்டு வைப்பானும் இங்கு வைப்பானும் என்றவனே காட்டு வைப்பானும் இருவனை பாச கயிற்றின் வழி ஆட்டு வைப்பானும் ஒருவன் உண்டே தில்லை அம்பலத்தே. வாளால் மகவறிந்து ஓட்ட வல்லேன் அல்லேன் மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன் தொண்டு செய்து நாளாலில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன் நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திருக்காலத்தி அப்பருக்கே. காதற்ற ஊசியும் வாராத காணும் கடை வழிக்கே ஓசை ஒடுங்குவிடும் ஓங்காரத்து உள்ளொளிகான் பேசாது இருக்கும் பிரம்மமதி என்றாண்டி ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்பலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கிச் சுகம் பெறுவது எக்காலம். அத்தமும் வாழும் மகத்து மட்டே விழி அம்பு ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே. முன்னை இட்டதி உப்புறத்திலே பின்னை இட்டதி தென் இலங்கையில் அன்னை இட்டதி அடிவயிற்றினில் யானுமிட்டதி மூழ்க மூழ்கவே. மாதா உடல் செலுத்தாள் பல்வனையேன் கால் செலுத்தேன் வேதாவும் கை செலுத்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ்சவனே இன்னும் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமல் காலன் வரும் முன்னே கண் பஞ்சு அடையும் முன்னே பால் உன் கடைவாய்ப்படும் முன்னே மேல் விழுந்தே உற்றார் அழு முன்னே ஊரார் சுடும் முன்னே குற்றால தனையே கூறுகு விட்டுவிடப் போகுதுயர் விட்ட உடனே உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார் ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினியில் பாவி என்ற நாமம் படையாதே செத்தாரை போலே தெரி இருப்பது பொய்
போவது மெய் என்றெண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கனை உண்ணாதே பருத்த துந்தி நம்மதென்று நாம் இருப்ப நாய் நரிகள் பெய்கழுகு தம்மதென்று தாம் இருக்கும் தான் நாப்பிளக்க பொய் உரைத்து நவநிதியம் தேடி நலனொன்றும் மரியாத நாரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றியசல் போல புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீர் காப்பதற்கும் வழி அறிவீர் கைவிடவும் மாட்டீர் கவர் வளர்ந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்போதனை அசைத்துவிட்ட குரங்கதனைப் போலே அகப்பட்டியே கிடந்துடல அகப்பட்டீரே. அடுத்து நீதிவன்பா. கும்புளதற்கு 5 முழம் குதிரைக்கு 10 முழம் வெம்புகரிக்கு 1000 தான் வேண்டுமே வம்பு சரி தீங்கினதம் கண்ணில் தெரியாத தூரத்து நீங்குவதே நல்ல நரி. நீதிநெறி விளக்கம். குமரகுருவர் ஏற்றியவர். மெய்வரத்தும்பாரார் பசுநோக்கார் கண்டுஞ்சார் கருமமே கண்ணாயினார் வஞ்சித்து ஒழுகும் மதியலிகாள் யாவரையும் வஞ்சித்தோம் என்று மிழன்மின் வஞ்சித்த எங்கும் உளன் ஒருவன் காணுங்கால் என்றஞ்சி அங்கங் குலைவது அறிவு. அறநரிச்சாரம். முனைப்பாடியார் ஏற்றியது. இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எரு அட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் என்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். வெற்றி வேர்க்கை. அதிவீரரம பாண்டியன் ஏற்றியது. எழுத்தறித்தவன் எழுத்து அறிவித்தவன் இறைவனாவான் கல்விக்கு அழகு கசடர் மொழிதல் செல்வர்க்கு அழகு செதுங்களை தாங்குதல் மன்னவர்க்கு அழகு செங்கோல் முறைமை மந்திரிக்கு அழகு வரும்பொருள் உரைத்தல் தந்திரிக்கு அழகு தருகன் நான்மை உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்டல். பெரியோரெல்லாம் பெரியரும் அல்லர் சிறியோரெல்லாம் சிறியரும் அல்லர் சிறியோர் செய்த சிறுபடையெல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனே. 100 ஆண்டு பழகினும் மூர்க்கற்கண்மை நீர்க்குள் பாசி போல் வேற்கொள்ளாதே ஒரு நாள் பழகினும் பெரியோர்கண்மை இருநிலம் பிளக்க வேர்வேற்குமே. கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும் நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை குடைநலிலிருந்து குஞ்சரம் மூந்தோர் நடைமலைந்து ஒருவோர் நன்னினும் நண்ணுவர் பிறப்பும் செல்வம் பெருமையும் உடையோர் அறக்கோள் சாலை அடையனும் அடைவர் கொடுங்கோல் மன்னன் வாழும் நாட்டை விட கடும்புலி வாழும் காடே நன்று தன்மனை ஆளை தனிமனை இருத்தி பிறன்மனை கேகும் பேதையும் பதரே. தன்கை பொருளும் தன் ஆயுதமும் பிறனையில் கொடுக்கும் பேதையும் பதரே. பொய்யுடை ஒருவன் சொல்வன்மையினால் மெய்போலும் மெய்போலும் மெய்யுடை ஒருவன் சொல்லமாட்டாமையால் பொய்போலும் உலக நீதி. உலகநாதர் ஏற்றியது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் போகாத இடந்தனிலே போக வேண்டாம் போக விட்டு புறம் சொல்லித் தெரிய வேண்டாம் வாகாரும் குறவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. நெஞ்சாரப் பொய் தன்னை சொல்ல வேண்டாம் நல்லிணக்கம் எல்லாரோடு இணங்க வேண்டாம் அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம் அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம் தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம் தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் குற்றமொன்றும் பாராட்டி தெரிய வேண்டாம் கொலைகளவு செய்வாரோடு இணங்க வேண்டாம் கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டாம் கற்புடைய மங்கையரை கருத வேண்டாம் கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம் கோயிலெல்லாம் ஊரில் குடியிருக்க வேண்டாம் மற்ற நிகர் இல்லாத வள்ளிபங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சேகே. சேராத இடந்த நிலையை சேர வேண்டாம் செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம் தெய்வத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் இறந்தாலும் பொய் தன்னை சொல்ல வேண்டாம் புண்படவே வார்த்தைகளை சொல்ல வேண்டாம் புறம் சொல்லி திரிவாரோடு இணங்க வேண்டாம் மண்ணளந்தான் தங்கை நோய் மைந்தன் நிங்கோன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. ஆத்திச்சூடி. ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஊக்கமது கைவிடேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயம் விட்டு உன் ngப்போல் வளை பருவத்தே பயசை இளமையில் கல் சான்றோர் இனத்தீரு செய்வன திருந்தச்சை. அடுத்து பாலும் தலிதேனும் பாகும் பருப்பும் இவை நானும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே
நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதனையில் இட்டார் பரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி ஆற்று பெருக்கற்று அடிசுரும் மண்ணாலும் ஊற்று பெருக்கால் உலகோட்டும் ஏற்றவர்க்கு நல்குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லையென மாட்டாரை செய்து ஆண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ. ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய் இருநாளை கேள் என்றால் ஏலாய் ஒரு நாளும் என் நோய் அறியாய் இடும்பைகூர் என்பையரே உன்னோடு வாழ்தல் அரிது. பாடுபட்டு தேடி படத்தை புதைத்து வைக்கும் கேடுகட்ட மனிதரே கேளுங்கள் கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போன பின்பு யாரோ அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம். வேதாளம் சேருமே வெள்ளருக்கும் பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வளே சேடன் குடிபுகுமே மன்றோறும் சொன்னார் மனை. நீரில்லா நெற்றிவாள் நெய்யில்லா உண்டிவாள் ஆறில்லா ஊருக்கு அழகுவாள். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகட்டு போனதிசை எல்லோருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு. மானம் குலம் கல்வி வன்மை அறிவுடைமை தானம் தவமுயற்சி தாளாண்மை தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசுவந்திட பறந்துவோம். கல்லானை ஆனாலும் கைப்பொருள் ஒன்றுண்டாயின் எல்லாரும் சென்றங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாளும் வெண்டாள் வற்றிந்தெடுத்த தாய் வெண்டாள் செல்லாது அவன் வாயில் சொல். தேவர் குரலும் திருநான் மறைவடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூல சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் சிறுமேனி தும்பக்கியான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அட்டாலும் பால் சோயில் குன்றாது அளவளவாய் நட்டாலும் நண்பல்லர் நண்பல்லரே கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா. நல்லாரை காண்பதும் நன்றே நலமைக்கு நல்லார் சொல் கேட்பதும் நன்றே நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. தீயாரை காண்பதும் தீதே திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம் புல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமை போனால் முளையாதாம் கொண்ட பேர் ஆற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்ற கருவம் செயல். கவையாகி கொம்பாகி கட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள் சபை நடுவே நீட்டுவலை வாசியான் என்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச் சிறகை விரித்தாடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி. அடக்கம் உடையார் அறிவலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா மடைத்தலையில் ஓடுமீன் போட உரிமீன் விருமலமும் வாடி இருக்குமாம் கொக்கு. அற்ற குளத்தின் நறுநீர் பறவை போல் உற்றுடி தீர்வார் உறவல்லர் அக்குளத்தில் கொட்டியும் அம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. கற்றாரை கற்றாரே கமருவர் கல்லாத மூர்க்கரே மூர்க்கரே முகுப்பர் முதுகாட்டில் காக்கை உனக்கும் காக்கை உகக்கும் பிணம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று இல்லறம் அல்லது நல்லறம் என்று ஈயார் தேட்டை தீயார் கொள்வர் ஊடன் பயக்கின் வேருடன் கெடும். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் கிட்டாதாயின் வெட்டன மர குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை சீரை தேடின் ஏரை தேடு தந்து சொல்மிக்க மந்திரமில்லை காயில் சென்றொரு கோயிலும் இல்லை திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு நாடெங்கும் வாழ கேடொன்றுமில்லை பண்ணிய பெயரில் புண்ணியம் தெரியும் மருந்தே யாயினும் விருந்தோடுவும் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். மோனம் என்பது ஞான வரம்பு மானம் சுருங்கின் தானம் சுருங்கும் பையம் தோறும் தெய்வம் தொழு. விரைகர் இருவர் போன்றடவே வேண்டும் விரலறைய மோதிரங்கள் வேண்டும் அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும் அவர்களது நெஞ்சேனும் பிம்பேனும் நன்று. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்தொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடையும் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம்.
பத்தாவுக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எத்தாலும் கூடி இருக்கலாம். சற்றேனும் ஏறுமாறாக இருப்பாளையாமாகில் கூறாமல் சந்நியாசம் கொள். எட்டேகால் லட்சணமே எவனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேல் கூரையெல்லாம் வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாய் அது கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகளவு உற்ற கலவனந்தே ஓடுகிறாள் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. கம்பர் பாடியது. மேழி பிடிக்கும் கை வேல்வேந்தர் நோக்கும் கை ஆழி தரித்தே அருளும் கை சூடுனையை நீக்கும் கை என்றும் நிலைக்கும் கை நீடூழி காக்கும் கை காராளர் கை. அடுத்து ஈட்ட அடி நோவ எடுத்த அடி கொப்புளிக்க வட்டில் சுமந்தும் வருங்கசைய கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நாவில் வழங்குவோசை வையம் பெறும். காலமேகப்புலவர் பாடியது. பாம்பும் வாழைப்பழமும் ஒன்று. நெஞ்சிருக்கும் தோலூரிக்கும் நாதர் முடி மேலிருக்கும் வெஞ்சினத்தில் பல்பட்டால் மீளாது விஞ்சுமலர் தென்பாயும் சோலை திருமலை ராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம் பாம்பும் வெள்ளும் ஒன்று. ஆடி குடத்தரையும் ஆடும்போதே இறையும் மூடி திரைக்கின் முகம் காட்டும் ஓடிவண்டை பற்றில் பரவரையனும் பாரில் பின்னாக்கும் உண்டாம் உட்டிடுவோம் வெள்ளனவே ஓதுகு. பாம்பும் எலுமிச்சம்பழமும் ஒன்று. பெரிய விடமே சேரும் பித்தர்முடி ஏறும் அரி உண்ணும் உப்பும் மேல் ஆடும் எரிகுணமாம் செம்பொழியும் சோலை திருமலையராயன் வரையில் பாம்பும் எலுமிச்சம்பழம். அடுத்து நாயும் தேங்காயும் ஒன்று. காலமேகர் சொல்கிறார். ஓடும் இருக்கும் அதன் உள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலைதனக்கு நாணாது செடியே திங்கானது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயுவனை செப்பு. அடுத்து கத்துக்கடல் சூனாகை காற்றான் தரித்த சத்திரத்தில் அத்தமிகும் போதில் அரிசி வரும் குத்தி உலையிலிட உரடங்கும் ஓரகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும் முக்காலு கேகாமுன் முன்னரையில் வீழாமல் அக்காலரை கண்டு அஞ்சாமுன் விக்கி இருமாமுன் மாகாணிக்கு ஏகாமுன் கச்சி உருமாவின் கிழறு என்றோது. முருகனை பற்றி பாடிய நிந்தாஸ்துதி. அப்பன் இறந்தொன்னி ஆத்தாள் மலைநேலி ஒப்பரிய மாமன் உருசிரடி சப்பைக்கால் அண்ணன் பெருவேரன் ஆறுமுகத்தானுக்கு இங்கே எண்ணும் பெருமை இவை. தெனாலிராமன் குதிரையை பற்றி காலமேக புலவர் பாடியது. முன்னே கடிவாளம் 3 பேர் தொட்டிழுக்க பின்னே இருந்து 2 பேர் தள்ள என் நேரம் வேதம்போம் வாயான் வேடராமன் குதிரை மாதம்போம் காதவழி. அடுத்து அதிபோதர கவி காலமேக புலவரை எழுந்து பாடியது. மூச்சு விடும் முன்னே 300 400 ஆட்சி தந்தால் 1000 பாட்டாகாதோ பேச்சென்ன வெள்ளை கவி காலமே என்னுடைய கள்ள கவிகரையை கட்டு. காலமேகம் பாடியது. வில்லால் அடிக்க செருப்பால் உதைக்க வெகுண்டு ஒருவன் கல்லால் எறிய பரம்பால் அடிக்க இக்காசனியில் அல்லார் தொழில்தல்லை அம்பலவானர்க்கு அன்னைகுதா இல்லாத தாழ்வோ இவனே எளிதானதுவே. அடுத்து காலமேக புலவர் ஒரு பெண்ணிடத்திலே மோரை கேட்டு அந்த மோரை பற்றி பாடு என்று சொன்னபோது பாடியது. கார் என்று பெயர் படைத்தாய் ககனத்து உரும்போது நீர் என்று பெயர் படைத்தாய் நெடுந்தரையில் வந்ததன் மின் மோர் என்று பெயர் படைத்தாய் ஆச்சரியின் பட்டது மின் என்று சொன்னார். அடுத்து ஒப்பிலாமணி புலவர் பாடியது. அப்பிலே தோய்த்திட்டு அடுத்தடுத்து நாம் அதனை தப்பினால் நம்மை எது தப்பாதோ இப்புவியில் இக்கலிங்கம் போனாலின் ஏகலிங்க மாமுதரை சொக்கலிங்கம் உண்டே துணை. சத்திமுற்ற புலவர் பாடியது. நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படுகனையின் கிழங்கு பழம் தன்ன பவளக்கூறுவாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் திந்தசை குமரியாடி இடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்தி வாவியுள் தங்கி நனேசோர் கூரை கனைகுரல் வள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதிக் கடலில் வழுதிக் கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி
காலது கொண்டு மேலது தழி பழையில் இருக்கும் பாம்பெனவு இருக்கும் ஏழை ஆளனை கண்டனம் எனுமே. சிவப்பிரகாச சுவாமி பாடியது. நோய் கொண்டாலும் குழலாம் 100 வயது அமளவும் பெய் கொண்டாலும் குழலாம் பெண் கொள்ளலாகாதே. அந்தக கவி வீரராக முதலியார் பாடியது. இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி எங்குணந்தாய் பாணானி என்றாள் பாணி. மும்பராம் கடவும் என்றேன் பூசும் என்றாள் மாதங்கும் என்றேன் யாம் வாழ்ந்தோம் என்றாள். பம்பு சேர் வேடம் என்றேன் தின்னும் என்றாள். பகடு என்றேன் உழுமென்றாள் பழனன் மன்னை. கம்பமா என்றேன் நற்களியாம் என்றாள். கைம்மா என்றேன் சும்மா கலங்கினாளே. படிக்காசு தம்பிரான் எழுதியது. காய்ந்து சிவந்தது சூரியகாந்தி ஆய்ந்து சிவந்தது அறிஞதம் நெஞ்சம் ஈந்து சிவந்தது சீதக்காதி இருகரமே. குட்டுதற்கோ பிள்ளை எங்கில்லை குறும்பி அளவாய் காதை குடைந்து தோண்டி எட்டின மட்டறுப்பதற்கோவில்லை இல்லை. இரண்டொன்றாய் முடிந்து தலை இறங்க போட்டு வெட்டுதற்கோ கவி ஒட்ட கூத்தன் இல்லை. விளையாட்டாய் கவிதனை விரைந்து பாடி தெட்டுதற்கோ அறிவில்லா துறைகள் உண்டு. தேசமெங்கும் புலவரென தெரியலாமே. சொக்கநாத புலவர் பாடியது. வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன இங்கார் சுமந்திருப்பார் இச்சிறக்கை. மங்காத சீரகத்தை தந்தீரில் தேடியன் பெருங்காயம் ஏரகத்தை செட்டியாரே. ராமச்சந்திர கவிராயர் பாடியது. கல்லாத ஒருவனை நான் கற்றாயென்றேன் காடறியும் அவனை நாடாழ்வாயென்றேன். பொல்லாத ஒருவனை நான் நல்லாயென்றேன் போர்முகத்தை அறியானை புலியேறி என்றேன். மல்லாரும் புயல் என்றேன் சும்பல் தோளை வழங்காத கையனை நான் வள்ளல் என்றேன். இல்லாத சொன்னேனுக்கு இல்லை என்றான் ஞானமென்னும் குற்றத்தால் ஏகின்றனே. ராமச்சந்திர கவியர் இன்னொரு பாடல். ஆயிரம் மழை பொழிய இல்லம் வேழ அகத்தடியால் மீனோக அடிமை சாவ மாயிரம் போவதென்று விதை கொண்டோட வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள சாவு ஓலை கொண்டொருவன் எதிரே செல்ல தள்ள ஒன்னா விருந்து வர சர்ப்பம் தீண்ட கோவேந்தர் உதுண்ட கடமை கேட்க குருக்குலோ தட்சணிகள் கொடியென்றாரே. அதுக்கடுத்து ராமச்சந்திர கவிராயர் பஞ்சத்திலே இருந்தபோது பாடுகிறார். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில்தான் பண்ணினானே என்று பாடுகிறார். அடுத்து ராமச்சந்திர கவிராயர் இன்னொன்று பாடுகிறார். வஞ்சகரவால் நடந்த காலில் பொண்ணும் வாசல் தோறும் முட்டுண்ட தலையில் பொண்ணும் செஞ்சொல்லை நெந்தொருகி நெஞ்சில் பொண்ணும் திருமன்றே சங்கரன்வால் சேர்ந்தேன். அப்பா கொஞ்சமல்ல பெரும்படியின் பொண்ணும் வேடன் கொடுங்காலால் வைத்த பொண்ணும் கோபமாக பஞ்சவரில் ஒரு நூலால் அடித்த பொண்ணும் பாரென்றே காட்டின்றான் பரமந்தானே என்று எல்லாம் சொல்கிறார். இப்படியாக பல்வேறு விதமான பாடல்களை பல்வேறு விதமான கவிஞர்கள் எழுதியதை பல்வேறு விதமான காலகட்டங்களில் எழுதியதை பலவற்றை நான் படித்து அதிலே குறிப்பெடுத்து சில முக்கியமான பாடல்களை எல்லாம் இந்த தொகுப்பிலே கொடுத்திருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் கேட்டு இருக்கிறீர்கள். கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர ராமச்சந்திரன் முருகை என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.